ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்டடி டேபிள் அன்பாக்சிங். இது என்னென்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஃப்ளிப்கார்ட்டில் நிறையா பேருக்கு ரிவ்யூ கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தாங்க இது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது ஃபிட் பண்ணுறதுங்கிறது மாதிரி. அதான் சரி நம்ம அன்பாக்சிங் பண்ணி இதை எப்படி ஃபிட் பண்ணலாங்கிறத கொஞ்சம் பண்ணி காட்டலாம், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இது ட்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம பார்க்கலாம். இப்போ அன்பாக்சிங் போயிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா நிறையா பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது பேக்கிங்கில் ரொம்ப டேமேஜ் ஆகிடுது அந்த மாதிரிலாம் நிறையா ரிவ்யூ கமெண்ட்ஸ் இருந்தது. பட் அப்படிலாம் இல்லை, சூப்பராக பேக்கிங் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா எல்லா பக்கமே தெர்மாக்கோல் ஷீட் வச்சு செம்மையாக இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதில் அதே மாதிரி ஸ்டெப்ஸும் பார்த்திங்கன்னா நீட்டாக ஒரு புக்லெட் கொடுத்துருந்தாங்க. இதுதான் அந்த புக்லெட்டு. அதில் பார்த்திங்கன்னா செம்மையாக கொடுத்துருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நான் பண்ணேன். ஆனால் இது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு பண்ணணும். ஒரு 2 பேர் இருந்தால் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் நான் மட்டும்தான் பண்ணேன். இதுக்கு என்னென்ன ரெக்யூர்டுனா பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்பானரு, ஸ்டார் ட்ரிபிள் இருந்தால் போதுமானது. ஸ்பானர் இருந்தாவே, அந்த ஸ்பானர் என்னென்னா, நான் நம்ம பைக்கில் இருக்கும் பார்த்திங்களா, டூல்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த பைக் டூல்ஸே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு என்னென்னா, இதில் 1 2 3 4ன்னு 3 கார்டு இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு ஒன்று வச்சது ஃபஸ்ட்டு கார்டு. இப்போ செகண்ட் கையில் வச்சுருந்தேன். இதில் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூவை பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஒயிட் கலர் புஷ்ஷு இருக்குதோ அங்கெல்லாம் அதை ஃபிட் பண்ணிடணும். இந்த ஸ்க்ரூவை அதான் ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா டாப்பில் வர்ற ஒரு டேபிளுக்கு மேலே வரும் பார்த்திங்களா, அந்த வீட்டுலேயும் நம்ம இது ஃபிட் பண்ணோம். அதுக்கடுத்து இது பார்த்திங்கன்னா புஷ் என்னென்னா, இது கீழே வைக்கிற புஷ்ஷு 3 இது வரும் பார்த்திங்களா, நம்மளோட ரேக்கில் 3 வரும். அதனால் புஷ்ஷு 3க்குமே 3 இதில் ஃபிட் பண்ணணும். அவங்களே பார்த்திங்கன்னா புஷ்ஷு அப்புறம் அந்த இது கொடுத்துட்றாங்க, அந்த ஃபிட்டிங் ஐட்டம். அதை வச்சு நம்ம ஃபிட் பண்ணிட்டோன்னா இந்த பார்த்திங்களா 3 இது கீழே வரும். அந்த 3ஐயுமே நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. இதில் நெக்ஸ்ட்டு இதுதான், இதை காட்டுறேன் பாருங்கள். இது 3க்குமே ஃபிட் பண்ணணும். இது 3லையுமே ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு இதை இப்படியே வச்சுட்டு இந்த இதில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி அந்த வுட்டு ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருப்பாங்க, அதை அந்த ஹோலில் போட்டுருவாங்க. இந்த இமேஜில் பார்த்திங்கன்னா செகண்ட் இமேஜ். இப்போ இது என்னென்னா செகண்ட் அந்த இதில் செகண்ட் வுட்டில் நம்ம இதை ஃபிட் பண்ணுறோம். இது என்னென்னா இது வைக்கிறோம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு இதில் பார்த்திங்கன்னா ஸ்பானர் வச்சிடணும், ஒரு இதில் அந்த ஸ்க்ரூ மாதிரி ஒன்று வைக்கணும், அடுத்ததில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கு மாதிரி ஒன்று வச்சிடணும். இந்த மாதிரி பண்ணிடணும். இது பார்த்திங்கன்னா டாப்பில் வரக்கூடிய டேபிள், இது சைடில் வரக்கூடிய டேபிள், சைடில் வரக்கூடிய ஒரு டேபிள். அடுத்தது இது பார்த்திங்கன்னா இது இன்னொரு சைடில் 2 சைடில் வரக்கூடிய இது ரேக் வரும்ல, அது 2க்குள்ள டேபிள். இது அதே போல் பார்த்திங்கன்னா இதில் ஒரு இது மாதிரி ஒரு நட்டு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நட்டு என்னென்னா, அதுதான் லாக் பண்ணும். அந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த பிளாக் கலரில் உள்ளதை அதை லாக் பண்ணுறதுக்காண்டி இது கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஃபிட் பண்ணால், இதில் பார்த்திங்கன்னா ஒரு கேப் இருக்கும் மேலே உள்ளுக்குள்ளே. அது என்னென்னா, நம்ம எந்த சைடு ஹோல் வருதோ அந்த சைடு அந்த ஃபேஸில் வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டாப்பில் ஹோல் இருக்குன்னா அந்த ஃபேஸ் பார்த்த மாதிரி இதை வச்சுக்கணும். வச்சுட்டு உள்ளே ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டால் உள்ளே போயிடும். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப் 4 நம்ம பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா இங்கே கீழே இருக்குது பார்த்திங்கன்னா செகண்ட் டேபிளோட செகண்ட் வுட்டும், இது பார்த்திங்கன்னா 5th வுட்டு. இதை என்னென்னா அந்த ஹோலுக்கு நேராக அதில் ஃபிட் பண்ணணும். ஜஸ்ட்டு இதில் நம்மள்கிட்ட சுற்றியில் இருந்தால் அதை வச்சு டையை அடிக்கலாம், இல்லைனா நம்ம கையை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நம்ம அந்த இதை வச்சு இந்த ஸ்பானர் இருக்குது பார்த்திங்கன்னா, அதை டைட் பண்ணோம்னா அது அப்படியே ஃபிட் ஆகிக்கும் உள்ளே போய்ட்டு. இப்போ தேர்டு இதை எடுத்து அதே மாதிரி அந்த ஹோலில் அந்த 5th ரேக்கோட அந்த இது இருக்குது பார்த்திங்களா, அந்த பலகையில் நம்ம அந்த தேர்டு இதை வச்சிட்டோம்னா இந்த மாதிரி பாஸ் ஷேப்பில் சேம் அதே மாதிரி அந்த நட்டை நம்ம டைட் பண்ணி விட்றணும், ஏன்னா டைட்டாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி ஃபிட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, இங்கே பார்த்திங்கன்னா அடுத்தது வரும். இது தேர்டு, இது 7th சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அது என்னென்னா, அந்த பேக் சைடு வர்றது, அந்த ரேக்கு கீழே வரும் பார்த்திங்கன்னா, டேபிளில் கீழே வரக்கூடிய ரேக்கில் பின்னாடி வரக்கூடியது. அது என்னென்னா, அவங்க 2 இது கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்கிறது, உள்ளுக்குள்ளே இன்செர்ட் பண்ணுற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க, ரோ மாதிரி. அதில் வச்சு இன்செர்ட் பண்ணோனாலே போதும். நான் இங்கே ஆர்டர் பண்ணியிருக்கது ப்ரௌன் கலரு, அதனால் ப்ரௌன் கலர் வெளில தெரிகிற மாதிரி நான் இன்செர்ட் பண்ணிட்டேன், ஒயிட் கலர் பேக் சைடு வர்ற மாதிரி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் இது 6th உள்ள இதை அடுத்து நம்ம இங்கே இதில் சைடில் ஃபிட் பண்ணணும். டேபிள் கீழே நம்ம கால் வைக்கிற இடத்துக்கிட்ட வரக்கூடியது. அதில் வந்து 2 ஹோல் இருக்கும். அதில் புஷ்ஷு 2 கொடுத்துருப்போம். அந்த புஷ்ஷில் வந்து இந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிட்டு அது உள்ளே இதை இன்செர்ட் பண்ணிட்டு திரும்ப அதே மாதிரி இந்த நட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம டைட் பண்ண வேண்டியதான். ஜஸ்ட்டு இது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. ஒரு ஆள் ஆனால் 2 பேர் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா தேர்டு பலகையை வந்து அந்த லாஸ்ட்டில் வச்சு ஃபிட் பண்ணிட வேண்டியது. அதையும் டைட் பண்ணிடணும். இதுதான் ஃபஸ்ட்டு வுட்டு. இது பார்த்திங்கன்னா மேலே டாப்பில் வரக்கூடியதை அப்படியே இன்செர்ட் பண்ணிட்டு அந்த ஹோலுக்கு நேராக வச்சுட்டு அதை அப்படியே ப்ரெஷ் பண்ணி விட வேண்டியதான். உள்ளே இப்போ புஷ் பண்ணால் அது கரெக்டாக உள்ளே போயிடுது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதே மாதிரி டைட் பண்ண வேண்டியதெல்லாம் வச்சு டைட் பண்ணிடணும். இந்த இதில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஃபிட் பண்ணியாச்சு. டைட் பண்ணணும். உள்ளே வந்து அந்த ஸ்க்ரூ இருக்கும், நட்டு உள்ள இடத்தெல்லாம் டைட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா நம்ம அந்த செல்ஃப் ரேக்கு கொடுக்கப்போம். அது என்னென்னா ஜஸ்ட்டு ஒரு இது மாதிரி சும்மா ஒரு கண்ணாடி மெட்டீரியலில் ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு புஷ்ஷு மாதிரி. அது என்னென்னா அந்த ஹோலுக்கு நேராக வச்சு புஷ் பண்ணிவிட்டு 4 இது இருக்கும், அதில் புஷ் பண்ணிட்டு உள்ளே அந்த 5th அது பார்த்திங்கன்னா 8th ரேக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா 9th ரேக்கையும் உள்ளே வச்சுட்டோன்னா முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் இது இன்செர்ட் பண்ணுறது. இது இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான இல்லை, ஈஸி தான். ஆனால் இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்க்க போனால் டேபிள் வந்து நல்லா இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம்.